திரை சமூகம் பிரசன்ஸ் இது சினிமா 360. நான் உங்க விஜய் டாம்னிக். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சினிமா 360 இன்றைக்கி ஒரு ஆளுக்கு பர்த்டே விஷ் பண்ணோம். அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரேட் ஆக்டர், மலையாளத்தில் வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு ஸ்டார், ஒரு இந்தியன் சினிமாலே தவிர்க்க முடியாத ஒரு ஸ்டார், நம்ம கிரேட் மம்மூட்டி அவர்கள் தான். ஸோ மம்மூட்டிக்கு இன்றைக்கி 70வது பிறந்தநாள். ஸோ 70வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மம்மூட்டி. ஆனால் ஆள் போட்டிருக்க போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 70 வயசு மாதிரியே தெரில, இன்றும் இளமையாக இருக்கார். துல்கர் சல்மானுக்கே டஃப் கொடுக்குற அளவு இருப்பார். ஸோ துல்கர் சல்மான் சொன்னோன்னு தான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. துல்கர் சல்மானோட ஃபேன்ஸ்லாம் என்ன கேட்டிருக்காங்க, ஒரு ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்களும் உங்களோட அப்பாவும் சேர்ந்து ஒரு படம் நடிங்க, 2 பேரும் ஒரே ஸ்க்ரீனில் பார்க்கணும், அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு பதில் அளிக்கிற வகையாக நம்ம துல்கர் சல்மானும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நானும் வந்து அதுக்காக தான் வெயிட் பண்ணிருக்கேன், கூடிய சீக்கிரமே அந்த விஷயம் நடந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காரு. இது மூலமாக பார்க்கும்போது என்ன விஷயம் தெரியுது அப்படின்னா, துல்கர் சல்மானும் அவங்க அப்பா மம்மூட்டியும் கூடிய சீக்கிரமே ஒரு படத்தில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்குது. இது மம்மூட்டி ஃபேன்ஸுக்கும் துல்கர் சல்மானோட கேர்ள்ஸ் ஃபேன்ஸுக்குமே ஒரு அப்டேட்டாக இருக்கட்டும். ஸோ இதுக்கப்புறமா அப்படியே பேக் டு தமிழ் சினிமா வந்துடும். தமிழ் சினிமாவில் வந்து ஒரு கட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா தலையா தளபதியா அப்படி சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பயவாறு யுத்தம் எல்லாம் நடந்தது. அது இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் தளபதி வந்து ஒரு பக்கம் சைலண்ட்டாக படம் நடிச்சுட்டு, அதாவது காம்படிஷனே இல்லாமல் தனியாக இறக்கி தனியாக செஞ்சுன்னு போயினே இருக்கார். இதே மாதிரி தான் நம்ம தலையும் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு படம் விடாமல், எந்த ஒரு ஸ்பெஷல் டேஸ்க்குமே வந்து படத்தை ரிலீஸ் பண்ணாமல் நார்மல் டேஸில் ரிலீஸ் பண்ணி அதை ஃபெஸ்டிவலாக மாற்றிட்டு இருக்காரு நம்ம தலை ஒரு பக்கம். பட் இவங்கெல்லாம் இருந்தாலும் எப்பயுமே நான் சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லி தனக்குன்னு ஒரு இடத்த வச்சிருக்க சூப்பர் ஸ்டார் அவர் வந்து எப்பயுமே ஒரு ஃபெஸ்டிவலையும் ஒரு படம் இறக்கிட்டு இருக்காரு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பேட்டை விசஸ் விஸ்வாசம் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன போட்டி வந்தது அவங்களுக்குள்ள. சரி, பேட்டை இந்த பக்கம் விஸ்வாசம், எது பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலான ஒரு காம்படிஷனில் இருந்தது. சரி, என்னடா அது எப்பயுமே தளபதி போய் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தலைவர் விசஸ் தலை அப்படின்னு ஆகி போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு லாஸ்ட்டாக விஸ்வாசத்துக்கு அப்புறம் படம் இல்லை, அதாவது வலிமை இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் தலைவர் விசஸ் தலை அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. எஸ், வலிமையும் நம்ம அண்ணாத்த படம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகுது, ஒரே ஃபெஸ்டிவல் அன்றைக்கி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த ஒரே ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆகிற படத்தில் என்னென்ன கலவரங்கள்லாம் இருக்குது, செலிப்ரேஷன் எப்படி இருக்குது, அப்படி இல்லை கோவிடோட 3rd லாக்டவுன் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால வந்து தியேட்டருக்கு ரிலீஸ் ஆகுதா இல்லையான்ற ஒரு டவுட்டும் இருக்குது. இதை தாண்டி கூட்டம் வந்து ஒரு 50% ஆக்குபென்சியாக இருந்தால் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற சந்தேகம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், தலைவருக்கும் தலைக்கும் எப்படி விதமான போட்டிகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிற நினைக்கும் போதே வேறு லெவல் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. சரி, வலிமையை பற்றி நிறைய அப்டேட் கொடுத்துட்டோம். இப்போ கண்டினியூஸாக அண்ணாத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லிவிடுவோம். ஸோ அண்ணாத்த படத்தோட ஷூட்டிங் 3rd ஷெடியூல்லாம் முடிஞ்சதாகவும் ஒரு 90% முடிஞ்சதாகவும் இதுவரை எடுக்கப்பட்ட காட்சிகளை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் மட்டும் சிவா கூட உட்காந்து பார்த்ததாகவும் ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த 90% படத்தை பார்த்த தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாத்த படம் எல்லாருக்குமே பிடிச்சிடும், அது ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வேறு லெவலில் வந்து அட்ராக்ட் பண்ணிடும், ஃபேமிலியில் இருக்க லேடிஸ்க்கும் குழந்தைகளுக்கும் இந்த படம் பிடிச்சிருக்கும், தேங்க்யூ சிவா ஃபார் திஸ் அப்படி சொல்லிட்டு சிவா வந்து அப்ரிஷியேட் பண்ணதாக ஒரு விஷயம்லாம் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அண்ணாத்த படத்தோட டீசரையும் அதோட ரிலீஸ் டேட்டு அதுக்கப்புறம் சிங்கிள்ஸ் இதெல்லாம் வந்து அடுத்தடுத்ததாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளானில் அவங்க இருக்காங்களாம். எனிவேஸ், அண்ணாத்த விசஸ் வலிமை எப்படி வந்து சேரப்போகுதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா எந்தெந்த சினிமாலாம் பாஸ் பண்ணி வச்சுருந்தாங்களோ அதெல்லாம் திரும்ப ரெஸ்யூம் டு ஷூட், ரெஸ்யூம் டு ரிலீஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அடுத்த கட்ட வேலைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நம்ம சிவகார்த்திகேயன், அதாவது அப்டேட்டே இல்லாமல் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனாக தான் இருக்காரு. ரீசெண்டாக கொடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் OTT ரிலீஸ், அதுக்கப்புறம் டான் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் சன் பிக்சர்ஸில் எத்தனையோ படம் சைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் மட்டும் தான் அவரை பற்றி அப்டேட் இருந்தது. வேறு எங்கேயுமே அவரை பற்றின அப்டேட்டையும் காணும், அவரையும் காணும். பட் இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு விஷயம் அப்டேட் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ நடிச்சிட்டு இருக்க டான் அப்படின்ற படம் வந்து லாக்டவுன் முன்னாடியே வந்து ஷூட் போயிட்டு இருந்தது. பட் டியூ டு லாக்டவுன் அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த படத்தில் வந்து சிவகார்த்திகேயன், பிரியங்கா மோகன், அதுக்கப்புறம் நம்ம சிவாங்கி, RJ விஜய், அதுக்கப்புறம் முனிஷ்காந்த், காளி வெங்கட், அதுக்கு இவ்வளோ மாதிரி வந்து பெரிய பட்டாளமே நடிச்சிட்டு இருக்க ஒரு படம் தான் டான். இந்த படத்தோட ஷூட் பாதிலே போஸ்ட்போன் ஆயிருந்தது. எப்படா இந்த படத்தோட ஷூட் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்த நிலைமையில நேற்றுலேருந்து இந்த படம் மறுபடியும் ஷூட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஷூட் ஸ்டார்ட் ஆன நாளே பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்க ஆக்ராவில் போய் தாஜ்மஹாலில் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ரொமான்டிக் சாங் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ டான் படத்துக்காக நிறைய பேர் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிருக்காங்க. ஏன்னா டான் படத்தை முடிச்சுட்டு அவர் அடுத்தடுத்து நிறைய அப்டேட்லாம் கொடுக்குறதா சிவகார்த்திகேயன் வெயிட் பண்ணிருக்காரு. ஸோ சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸுக்குலாம் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டான் படம் ரெஸ்யூம் ஆயிடுச்சு. ஸோ ஹாப்பியாக எடுத்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ ஒரு பக்கம் இப்படி சிவகார்த்திகேயனை பற்றி ஒரு ஹாப்பியான நியூஸ் வருது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை பற்றி 2 நாளாகவே ஒரு வித பேட் நியூஸ் வந்து அதிகமாக பரவிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி வந்து ஹெட் வெயிட் அதிகமாகிடுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தான். ஏன் அப்படின்னு கேட்டால், ரீசெண்டாக அந்த லாபம் பட ப்ரொமோஷன்ஸ்க்காக வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கப்ப ஒரு விஜய் கேட்டிருக்காங்க, ஆமாம் உங்களை பற்றி நிறையா வந்து ஹேட்டர்ஸ் இந்த மாதிரி விமர்சனம் இதெல்லாம் வருது, இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களெல்லாம் பார்த்தா அடே போங்கடா வெண்ணைங்களா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்களுக்காக நின்று பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆன்சரையும் கொடுத்துருக்காரு. பட் இதை இவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க
சொல்கிறாங்கன்னு தெரியல. பட் வெளியில் இது எப்படி ரூமர்ஸாக போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சான்ஸ் கேட்டு மேலே வர வரைக்கும் விஜய் சேதுபதி ஒரு மாதிரி பேசினார், அன்பு அக்கறை மோட்டிவேஷனலாக பேசினார். இப்போ மேலே வந்ததுக்கப்புறம் இவங்க தான் ஒரு ஆளா, இதை பற்றி நம்ம கண்டுக்கணுமாங்கிற மாதிரி ரொம்ப ஆட்டிடியூடாக பேசுகிறாரு. ஸோ ஆட்டிடியூடாக பேசினா நிறைய பேரை சினிமாலேருந்து கீழே இறக்கி விட்டதே மீடியா தான், அது மறந்துடாதீங்க விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதி ஃபேன்ஸ் நிறைய பேரும் ஃபீல் பண்ணுறாங்களா, எதுக்கு இவர் திடீர்னு இப்படி பண்ணுறாரு அப்படின்னு. ஸோ விஜய் சேதுபதி கொஞ்சம் பார்த்து இருந்தீங்கன்னா மீடியாவிலேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ இப்படி தான் வந்து நிறைய அப்டேட்ஸ் வரோம்ல. பிரியங்கா மோகன் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு பட்டன் ஞாபகம் வருது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியங்கா தேஷ்பாண்டே. ஸோ இவங்களை பற்றின அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல இன்ஸ்டாகிராமில், சோஷியல் மீடியாஸில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க, யூடியூப்லேயே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நம்மளும் சொல்லணும் இல்லையா, இதுவும் நம்ம கடமை இல்லையா. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் சீசன் 5ல் பிரியங்கா தேஷ்பாண்டே அவங்களோட டாக்ஸ் கோயிங் ஆன் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 85% பேசியிருக்கதாகவும் இன்னும் ஒரு 15% ஓகே சொல்லிட்டாங்கன்னா நானும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படியே துள்ளி குதி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இப்படி தான் விஜய் டிவிலேருந்து 2-3 பேர் பிக் பாஸுக்கு போய் ஷோ இல்லாமல் கஷ்டமெல்லாம் பட்டுட்டு இருக்காங்க. பிரியங்கா அதெல்லாம் கொஞ்சம் மனசில் எடுத்துக்கிட்டு உள்ளே போய் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களோட ஃபன் சைடே நாங்கள்லாம் பார்த்துட்டோம். உள்ளே போய் உங்களோட ஆங்கிரி ஃபேஸ் எல்லாம் பார்க்க வேணாமே நாங்கள் நினைக்கிறோம். ஸோ பிரியங்கா கொஞ்சம் பார்த்து முடிவெடுங்க. இந்த வீடியோவை பிரியங்கா பார்க்க போகிறதில்ல, பிரியங்காவோட ஃபேன்ஸ் பார்த்தாலோ பிரியங்கா பார்த்தாலோ எங்களோட ரெக்வெஸ்ட்டாக தான், பார்த்து முடிவெடுங்க. ஸோ இப்படியா இந்த விஷயங்கள் இருக்குல்ல. அதுக்கு அடுத்ததாக ஆர்யா. ஸோ ஆர்யா அப்படிங்கும் போதே ஒரு இதை சர்ச்சை என்னென்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் ஒரு பொண்ணை ஏமாற்றி விட்டாரு அப்படின்னு. ஸோ சார்பட்டா அவரோட எந்த அளவு சக்ஸஸ் கொடுத்து அவர் பேரை வாங்கி கொடுத்து, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சர்க்காசமான விஷயங்கள்லாம் அவருக்கு வந்து பேரை கொஞ்சமாக டாமினேட் தான் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஆர்யாவை பற்றி என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனிமி அப்படின்ற படத்தோட ரிலீஸ் டேட் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த எனிமி படத்தில் பார்த்தீங்கன்னா விஷால் ஹீரோவாக நடிக்கிறாரு, ஆர்யா வில்லனாக நடிக்கிறாரு. இதுக்கான போஸ்டர்ஸ்லாம் ரிலீஸ் ஆனப்பே பார்த்தீங்கன்னா என்னடா 2 பேர் மூஞ்சிலுமே ரத்தம் வருது, வேற மாதிரி ஒரு ஸ்டில்லாக இருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த படம் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க ப்ரொடக்ஷன்லேருந்தே சொல்லிட்டாங்க. இந்த படத்தை வர அக்டோபர் 14 அன்னைக்கு, அதாவது ஆயுத பூஜை அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனவே எனிமி வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். ரெட் கார்டை நீக்கினதும் போதும் நம்ம தலைவரோட அட்ராசிட்டி தாங்க முடியலப்பா, நான் அடுத்து 3 படம் லைக்கா ப்ரொடக்ஷன்லேயே நடிக்க போகிறேன், அது இல்லாமல் அதில் ஒரு படத்தில் நடிக்க போகிறேன், இப்படி காமெடியை நான் நடிக்க போகிறேன்னு சொல்லி வடிவேல் வந்து அப்டேட் அள்ளி கொடுத்துன்னுக்கிறார். அதாவது இத்தனை வருஷமாக தமிழ் சினிமாவில் எப்படி வந்து நான் அமைதியாக இருந்தேன்னா இனிமேல் பாடுறேன் என்னைய அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படியே குமிச்சு வச்சிருக்கிறாரு. ஸோ அதுலேருந்து தான் இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நாய் சேகர் அப்படிங்கிற ஒரு படம் நடிக்க போகிறாரு. அதில் டைட்டிலில் கொஞ்சம் பிரச்சனையானிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நானே 360 சொல்லியிருந்தேன். பட் இப்போ என்ன விஷயம் வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்னா, நேற்றைய தினம் வடிவேலும் நாய் சேகர் படத்தோட டைரக்டரான சூரஜும் ஒரு இடத்துல வந்து ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி கதையை பற்றின டிஸ்கஷன்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து ப்ரெஸ் பீப்புள்ஸ்க்கு தெரிஞ்சு அங்கே போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ வடிவேலு சொல்லியிருக்காரு, கூடிய சீக்கிரமே நான் சேகராக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தலைவா உங்களை அது மாதிரியான ஸ்க்ரீனில் பார்க்குற வெயிட் பண்ணின்னு இருக்கிறோம். நிறையா உங்களை பற்றின பேட் வைப்ரேஷன்லாம் இருக்குது, அதை தொடச்சி முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு பெஸ்ட் வைப்ரேஷனை கொடுங்க. ஸோ இப்படியா வந்து வடிவேல் சார் ஒரு பக்கம் இருக்க, நேற்று திடீர்னு பார்த்தீங்கன்னா தனுஷோட புது வீடியோ லீக் ஆகிருக்குன்ட்டாங்க. என்னது தனுஷோட புது வீடியோ லீக் ஆகிருக்காங்க, எங்கப்பா லிங்க்கு, டெலிகிராம் லிங்க்கை கொடுங்க, அந்த லிங்க்கை கொடுங்கன்னு எல்லாம் கேட்டால் நீ நினைக்கிற மாதிரி வீடியோலாம் இல்லடாமா அவனே, இது வேறு மாதிரி வீடியோன்னு சொல்லி காமிச்சாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் இப்போ நடிச்சிட்டு இருக்க மாறன் அப்படின்ற ஒரு படம் தான். இந்த படத்தை வந்து கார்த்திக் நேரன் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தில் வந்து நித்யா மேனனா இருக்கட்டும், ராஷி கண்ணா, அதுக்கப்புறம் பிரியா பவானி சங்கர், 3 ஹீரோயினோட தனுஷ் நடிச்சிட்டு இருக்காரு. இதில் நித்யா மேனன் கூட நடிக்கக்கூடிய ஒரு போர்ஷன், அதாவது 2 பேர் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க, ரொமான்ஸ் டான்ஸு. அந்த டான்ஸ் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எந்த ஒரு நம்ம பையனும் என்ன பண்ணி விட்டாப்புல, அதை அப்படியே ஃபோனில் வீடியோ எடுத்து அப்படியே சென்ட் பண்ணி விட்டாப்புல, அது அப்படியே வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து தனுஷ் வந்து திருச்சிற்றம்பலம் அப்படின்ற ஒரு படமும் பண்ண போகிறாராம். ஸோ இதுக்கு அடுத்து தான் நானே வருவேன்லாம் பண்ணுவார். ஸோ தனுஷ் வாழ்த்துக்கள்ப்பா. ஸோ இதுக்கப்புறம் கடைசியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசின்னு கூட சொல்லக்கூடாது, ராம் சரண் ரொம்ப நாளாக வந்து நம்ம சங்கரை பற்றின ஒரு விஷயம் யோசிச்சுட்டே இருந்திருப்போம். அதாவது இந்தியன் 2 எடுக்கிறேன்னாரு, அது எடுக்கிறேன்னாரு, தெலுங்குக்கு போகிறேன்னாரு, என்னப்பா உன் பொண்ணே படம் நடிக்க வந்துச்சு, நீ என்ன பண்ண போகிற அப்படி சொல்லி ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இப்போ பார்த்தீங்கன்னா ராம் சரணோட சேர்ந்து சங்கர் எடுக்கக்கூடிய படத்துக்கு நாளைக்கு பூஜை போட போகிறாங்களாம். இன்னும் அஃபிஷியலாக ஷூட்டோட டேட் வந்து சொல்லலை. ராம் சரண் கூட எடுக்கக்கூடிய இந்த படத்தில் மம்மூட்டி நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. கங்க்ராச்சுலேஷன் சங்கர் சார். அண்ட் ஃபைனலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப். நேற்று அந்த படத்தோட பிரேக் த ஸ்டோரிலாம் பண்ணியிருந்தோம். அந்த படத்தை பற்றி ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட ட்ரைலரை வெங்கட் பிரபுவும் ஆர்யா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தேங்க்ஸ் சொல்கிற விதமாக நம்ம ஹர்பஜன் என்ன பண்ணியிருக்காருன்னா, தமிழ்லேயே ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, வெங்கட் பிரபு சார் நீங்கள் வந்து மங்காத்தா 2 பண்ணால் தலையை நான் கேட்டதாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஷியோர்னு சொல்லிட்டு நம்ம வெங்கட் பிரபுவும் பதில் சொல்லியிருக்காரு. அது மட்டும்
அதுவும் இல்லாமல் நம்ம ஆர்யாவுக்கு என்ன போட்டிருக்காரு ட்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்பா கபிலா எல்லாரும் சைக்கிளில் கூட்டின்னு போயினே இருக்கிறீ, என்ன ஒரு ரவுண்டு கூட்டு போக மாட்டியாப்பா அப்படின்னு. அதுக்கு ஆர்யாவா ஷியோரா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம சைக்கிளில் ரவுண்ட் போவோம் அப்படின்னு இருக்காரு. ஹர்பஜன் சார் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் கலாய்க்கிறதுக்காண்டி சைக்கிளில் கூப்பிட்றீங்க, ஆர்யாவோட வேலையை சைக்கிளில் வந்து ஸ்டேட்டாக சுற்றுறாதான். ஸோ இப்படியா ஹர்பஜன் சிங் வந்து தமிழில் ட்வீட் போட்டு விளாடுறது தமிழில் இருக்க நிறைய ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது மாதிரி இன்றைக்கி நிறைய அப்டேட் வந்து 360 கொடுத்தாச்சு. உங்களுக்கு எது மாதிரியான விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக 360 நம்ம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திரை சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.